நட்புக்கு எல்லைகள் இல்லை என்பதற்கு இந்த தருணமே ஒரு சாட்சி. மலேசிய பிரதமர் அளித்த மதிய விருந்தில் ஒரு இனிமையான ஆச்சரியம் காத்திருந்தது. பல இந்தியர்களைப் போலவே பிரதமர் அன்வர் இப்ராஹிமும் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். எம்ஜிஆரின் பாடல்கள் இன்றும் உலகெங்கும் உள்ள தமிழர்களையும் தலைவர்களையும் ஈர்க்கிறது என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணம். அரசியல் கடந்து கலைகளின் மூலம் மலர்ந்த இந்த நட்பு நாளை நமது என்று பறைசாற்றுகிறது.